Hi, hello friends. BTS BL OT7 கனாக்காலும் காலங்கள் எந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய நிலமையில நான் இருக்கிறேன். என்னன்னு சொன்னா, நான் ஒரு முஸ்லீம் கேர்ள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க வந்து இந்த ரம்ஜான் மாசம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதனால வந்து நாங்க ஃபாஸ்ட் இருப்போம், விரதம் இருப்போம். அதுவும் வந்து விடாம வந்து 30 டேஸ்க்கு வந்து நாங்க வந்து விரதம் இருக்கிறோம். நெறைய ப்ரேயர் பண்ணோம். ஸோ, அதனால வந்து என்னால கன்டினியூவா வந்து வீடியோஸ் வந்து எப்போ அப்லோட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து விரதம் இருக்கணும். அப்புறம் நெறைய ப்ரேயர் பண்ணணும். ரெக்கார்ட் பண்றதுலாம் கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் சொல்றேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ கொஞ்சம் முன்ன பின்ன ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம அப்படியே எஃப்எஃப்குள்ள போயிடலாம். போன பார்ட்ல வந்து நம்ம வந்து நியூ கேரக்டர் நியூ பெர்சன் வந்து நம்ம இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். ஜியோன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ள கூட ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு சொன்னா, அதுல ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஜியோன்னு சொல்லாதீங்க. ஜேகே அப்புறம் ஜங்குக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி இந்த எஃப்எஃப்ல நெறைய கன்ஃப்யூஸ் வந்துருச்சு. நெறைய மாத்திட்டேன். சாரி சிஸ்டர். மன்னிச்சிருங்க. நம்ம வந்து இப்ப கதைக்குள்ள போயே ஆகணும். ஏற்கனவே வந்து 9 எபிசோடு கிட்ட போயிருச்சுன்னு நான் நெனைக்கிறேன். இப்ப மெயின் ஸ்டோரிக்குள்ளயே போலன்னு சொன்னா வந்து ஸ்டோரியே ஸ்டார்ட் ஆகாத மாதிரி எனக்கு தோணுது. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஜியோன்னா யாரு? நம்ம ஜியோன் ஜங்குக் தான். அவ்வளோதான் அப்படின்னு நெனச்சுக்கோங்க. சரியா? சரி, இப்ப நம்ம அப்படியே எஃப்எஃப்குள்ள போயிடலாம். நம்ம ஜியோன் வந்து அப்படியே ரூம் டோர சாத்திட்டு படுத்திருக்காரு இல்லையா? இப்போ வந்து ஒரு விடிய காலையில ஒரு 5:00 இருக்கும். அவருக்கு வந்து அப்படியே ஒரு மாரி டிஸ்டர்பன்ஸா இருக்குது. அவர வந்து ஹெவியா யாரோ போட்டு அப்படியே அமுக்குற மாதிரி இருக்கு. என்னடா இது? நம்ம நைட் கூட எதுவும் ட்ரிங்க் பண்ணலையே! நான் ஏன் உன்னோட வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன இப்படி ரொம்ப ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கு? அப்படி சொல்லி அந்த கண்ண மூட்ட என்ன பண்றாரு, அப்படியே தொலவுறாரு. கைய வச்சு அப்படியே தேடுவாங்கல்ல, அந்த மாதிரி. யாரோ ஒருத்தவங்க வந்து அவர அப்படியே ஹக் பண்ணிட்டு படுத்திருக்க மாரி இருக்கு. அவரு வந்து என்னடா இது? நம்ம எதுவும் கேர்ள்ஸ்லாம் கூட்டு வரலையே! என்ன விஷயம்? ஆஹா! எதுவும் மறந்து கிறந்து எதுவும் கேர்ள்ஸ கூட்டு வந்துட்டோமா என்னையா? அப்படி சொல்லிட்டு டக்குனு கண்ண தொறந்து பார்க்குறாரு. பார்த்தா வந்து அந்த ஒருத்தர் வந்து அவர வந்து நல்லா டைட்டா அப்படியே ஹக் பண்ணிட்டு படுத்திருக்க மாதிரி இருக்கு. ஆ அவரு வந்து அவருடைய செஸ்ட், அதாவது ஜியோனோட செஸ்ட்ல போய் அவர வந்து ஹெட்ட வச்சு அப்படியே டைட்டா ஹக் பண்ணியிருக்காரு. ஐய்யய்யோ! யார்ரா இது? ஒருவேள ஜிகேவோட ஆளா இருக்குமோ? ஓ! பாக்க அப்படி தெரியலையே! நம்ம நேத்து அவன நல்லாத்தானே பார்த்தோம். ஓஹோ! அவன் கிடையாது. அப்போ வேற யாரா இருக்கும்? ஓ! ஒருவேள அந்த புதுசா ஒரு கேரக்டர் வந்துச்சே அதுவா? அப்படி சொல்லிட்டு ஃபேஸ பாக்குறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாரு. அவரால முடியல. ஏன்னா அவ்ளோ ஒரு டைட்டா வந்து ஹக் பண்ணிட்டு படுத்திருக்காரு. ஓ! முடியலையே! ஐயோ! அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணாரு, அப்படியே வேகமா கைய எடுத்து விடலான்னு சொல்லிட்டு கைய எடுத்துட்டு போறாரு. அப்போ வந்து அவரு என்ன பண்ணாரு, ஹக் பண்ணிட்டு இருந்தவரு அந்த ஹக்க வந்து லைட்டா வந்து அப்படியே பிரேக் பண்ணிட்டு, அப்படியே அந்த பக்கமா ஸ்ட்ரெயிட்டா படுப்பாங்கல்ல, அந்த மாரி வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்குறாரு. இப்ப வந்து அந்த ஃபேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அந்த லிப்ஸ் வந்து அவருக்கு வந்து லிப்ஸ் தான் ஃபர்ஸ்ட்டு தெரியுது. ஏன்னா ஒரு ஃபேஸ்லாம் வந்து அவருக்கு வந்து லாங் ஹேர் மாதிரி இருக்கும். அந்த ஹேர்லாம் வந்து அவருடைய ஃபேஸ வந்து பாதி மறைச்சிருதா, அந்த லிப்ஸ் மட்டும் அவருக்கு நல்லா தெரியுது. என்னடா இது லிப்ஸு! ஆ இவன பார்த்தா ஆம்பள பையன் மாரி தான் இருக்கிறான். ஆ ஏதோ ஃபிகர் கிகர்லாம் இல்ல. ஆம்பள பையன் தான். ஆமா, ஆம்பள பையன் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஆனா லிப்ஸ் பாரேன் எப்படி இருக்குன்னு. ஆஹா! இந்த லிப்ஸ் பார்க்கும்போதே நம்ம லிப்ஸ் சும்மா இருக்காதே! அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, ஆ லிப்ஸ போய் தொடலாமா? இவன் ஃபர்ஸ்ட்டு யாரு? இவன் எங்கருந்து வந்தான்? ஆ அப்படி சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, ஒரு ஃபிங்கர் வச்சு என்ன பண்ணாரு, அந்த ஹேர்லாம் இருக்கும் இல்லையா? அந்த ஹேர வந்து அப்படியே லைட்டா வந்து ஒதுக்குறாரு. ஒதுக்கும்போதே, அவரு என்ன பண்றாரு, அந்த அந்த ஃபிங்கர் வந்து அவருடைய ஃபேஸ்ல பட்டோனே ஒரு மாரி அப்படியே சினுங்குறாரு. அப்படின்ட்டு. ஐயய்யோ! பாவம் பாப்பா! அப்படி சொல்லிட்டு மெதுவா அப்படியே எடுக்குறாரு. எடுக்கும்போது அவர் அப்படியே மூஞ்சி சுழிச்சுக்கிட்டு இப்ப அப்படியே ஒரு கஞ்சி படுப்பாங்கல்ல, ஒரு சைடா. அந்த மாரி வந்து அப்படியே படுக்குறாரு. அப்போ வந்து ஜியோனோட ஃபேஸும், அவருடைய ஃபேஸும் அவ்ளோ ஒரு கிட்ட இருக்குது. அவரோட லிப்ஸுக்கும், இவனோட லிப்ஸுக்கும் அப்படியே பக்கத்துல இருக்குது. இவர் லிப்ஸு ஒரு மனசும் வந்து அவர் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது. இப்பவே அந்த லிப்ஸ்ல போய் கிஸ் பண்ணணும் போல அப்படின்னு ஜியோனுக்கு தோணுது. டேய் கண்ட்ரோல், கண்ட்ரோல், கண்ட்ரோல் யாருன்னே தெரியலடா.
என்னன்னு தெரியலடா. ஐயோ! பொம்பள பிள்ளைங்க கூட தோத்துடுது. எவ்வளோ அழகா இருக்கான் பாரு. ஆஹா! இவ்ளோ அழகா இருக்கானே! அது யாரும் இல்லங்க. நம்ம ஜிம்மின் தான் அங்க வந்து படுத்திருக்காரு. ம். என்ன பண்ணலாம்? சரி அவன் தூங்கிட்டு தானே இருக்கான். நம்ம சின்னதா போய் ஒரு கிஸ் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, அப்படியே பார்த்துக்கிட்டே என்ன பண்ணாரு, அப்படியே கிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்க்கிட்டே இருக்கிறாரு. இப்ப என்ன பண்ணாரு, ஜெமின் என்ன பண்ணாரு, அப்படியே கிட்ட வந்து அவர ஹக் பண்ணலாம். அவருக்கு எப்பவுமே இந்த ஹக் பண்ணிட்டு படுக்கிற பழக்கம் இருக்கு. மறுபடியும் வந்து அப்படியே ஹக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, இப்ப ஜிமினே போய் வாண்டடா என்ன பண்ணாரு, ஜியோனோட லிப்ஸோட அவர் லிப்ஸ வந்து அப்படியே அட்டாச் பண்ணிடுறாரு. அவ்வளோதான் இவருக்கு கண்ணெல்லாம் அப்படியே பியர்ட் ஆயிடுது. அப்படியே திரு திருன்னு வந்து ஜிமினே பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்மளே கிஸ் பண்ணுவோம்னு நினைச்சோம். இவனே பண்ணிட்டானே. ஆ ரொம்ப போதையா இருக்க. என்ன பண்றது இப்போ? என்ன பண்றது? அப்படியே கிஸ் பண்ணலாமா? இல்ல அப்படியே மூவ் பண்ணிடலாமா? அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, ஆம், விலகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஜிம்மின் விடுற மாதிரியே இல்ல. இன்னும் டைட்டா அப்படியே ஹக் பண்றாரு. இவன் வேற என்னது? இவ யாருன்னு நமக்கு ஃபர்ஸ்ட் தெரியல. என்னமோ இவன் தானே இப்படி வந்தான். நம்ம கிஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, அந்த லிப்ஸ் அப்படியே மூவ் பண்றாரு. அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. கண்ண மூடி அப்படியே ஃபீல் பண்ணி கிஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு ஜீவனு. அவருக்கு வந்து அந்த கிஸ் வந்து அவருக்கு வந்து ரொம்ப நேரம் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கிறாரு. அவருக்கு வந்து அது திருப்தி ஆனோடனே என்ன பண்றாரு, லைட்டா அந்த லிப்ஸ் விட்டு அப்படியே விலகுறாரு. இப்ப கண்ணை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா வந்து அந்த பர்சன் வந்து கண்ணை ஓப்பன் பண்ணி ஜியோனே தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இத பார்த்த உடனே அவ்வளோதான். ஜியோனோ என்ன பண்றாரு, டக்குன்னு வந்து பேக்ல போயிட்டு அப்படியே எந்திச்சு உட்கார்றாரு. இப்ப அப்படியே திரு திருன்னு முழிச்சபடியே வந்து ஜிம் வந்து எந்திச்சு உட்கார்றாரு. ஜேகே என்ன பண்ண? ஜேகேவா? ஓஹோ! ஜேகே நினைச்சிட்டானோ? ஒண்ணும் இல்ல. நீ நீ இங்க என்ன பண்ற? இது சுகா ரூம் தானே? நீ எதுக்கு நீ கிஸ் பண்ண? அது ஒண்ணும் இல்ல பேபி. கிஸ் பண்ணணும்னு தோணுச்சு. அது பேபியா? நீ என்கிட்ட இப்படிலாம் பேச மாட்டியே. ஜேகே என்ன? ஆமா இது என்னது கையிலலாம் டேட்டோ, அப்புறம் இது என்னது லிப்ஸ்ல, அப்புறம் இது என்னது ஐப்ரோல, இது என்னது காதுல இயரிங்ஸ்லாம் போட்டிருக்க, கழுத்துல செயின்லாம் போட்டிருக்க, என்னது ஜேகே? என்னாச்சு? ஏதோ ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போயிருந்தியா என்ன? என்னது இப்படி இருக்கிற? சரி அது விடு. நீ எதுக்குடா என்னை கிஸ் பண்ண? சொல்லுடா ஜேகே என்னாச்சு? ஏன் இவ்வளவு சைலண்ட் இருக்க? என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஜிமின் கேட்டுட்டே இருக்கும்போது இப்போ அவங்க ரூம் டோரை வந்து ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கு. யாரை ஓப்பன் பண்றாங்கன்னு இப்போ வந்து 2 பேருமே திரும்பி பாக்குறாங்க. ஜிமினோட ஐஸ்லாம் அப்படியே வியர்ட் ஆகுது. ஏன்னா அங்க நிக்கிறது வந்து ஜேகே. ஜேகேவையும் பாக்குறாரு. இங்க திரும்பி வந்து ஜேனையும் பாக்குறாரு. 2 பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. அப்ப ஜேகே வந்து ஜிமின் அங்க என்ன பண்றீங்க வா. ஜேகே ஜேகே அப்படி சொல்லி திரும்பி திரும்பி பாக்குறாரு. இங்க வா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, ஜேகே உள்ள வந்து ஜிம்மின் கையை பிடிச்சி தரன்னு இழுத்து போறாரு. ஜிம்மின் வந்து திரும்பி ஜியோனே தான் பார்த்துட்டு போறாரு. அப்ப ஜியன் என்ன பண்ணாரு, கண்ணு வந்து அப்படியே விங்க் பண்றாரு. ஜிம்மின் வந்து ஷே அப்படி சொல்லிட்டு திரும்பிக்கிறாரு அப்படியே. இப்ப வெளியே கொண்டு விட்டு, டேய் இங்க என்னடா பண்ற அந்த ரூம்ல? டேய் அதை நான் கேட்கணும். என்ன இது? எனக்கு ஐயோ மண்டையே குழம்புது அப்படி சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, அப்படியே ஒரு மாதிரி ஹெட்டை வந்து அந்த முடியெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு கேட்குறாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, இரு நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து தேதான் அவர் வந்து ஜியோனா? ஆமா இவங்க 2 பேரும் ட்வின்ஸா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாரு. அப்படியா? சரி நீ எதுடா அது சுகா ரூம் தானே? நான் வந்து பார்த்தேன். எல்லா ரூம்லயும் எல்லாருமே படுத்திருந்த மாதிரி இருந்துச்சு. இங்க வந்து பார்த்தேன் இங்க ஒருத்தர் மட்டும் படுத்திருந்தாரு. சரி சுகா மட்டும் தானே இருக்கிறாரு சொல்லிட்டு நான் போய் படுத்தேன்டா. இனிமே நீ அவன் கூட பேசக்கூடாது, அவன் கிட்டே போகக்கூடாது. ஏன்? அவன் 1ஆம் நம்பர் பொறுக்கி பையன். நீ அவன்கிட்ட போகக்கூடாது சரியா? அப்படின்னு சொல்லி ஜேகே சொல்றாரு. சரின்னு சொல்லி ஜிம்மின் வந்து அப்படியே ஹெட்டை வந்து ஆட்டுறாரு. சரி வா நம்ம ஸ்கூல் கிளம்பலாம். ஸ்கூலுக்கு இருடா, என் திங்ஸ் எல்லாம் அந்த ரூம்ல தான் இருக்கு. இனிமே அந்த ரூம்ல உன் திங்ஸே இருக்கக்கூடாது. போய் எல்லாத்தையும் எடுத்து வைப்போ. டேய் என்னயா? டேய் இன்னைக்கு ஏற்கனவே பிளேஸ் பத்தல. இப்ப அவனே அங்கே திங்ஸ் எடுத்து வச்சானா? இப்ப எங்க இருப்பான் சொல்லு?
ஏழு வந்து ரூம் இருக்குது, 4 ரூம் தான் இருக்குது. அதிலே எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துருக்கோம். அவன் மட்டும் யாரும்மா அதில படுத்துப்பானா? அப்படின்னு சொல்லி வந்து ஆரம் வந்து கேட்குறாரு. ஹே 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 ஆரம், என்ன ரொம்ப வாய்ஸ் ரேஸ் ஆகுது. உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன் நானு? என் விஷயத்துலலாம் நீலாம் தலையிடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல. அப்புறம் ஏன்டா சும்மா என் விஷயத்துல தலையிடுற? அப்போ ஜின் வந்து, ஏய் என்ன வாடா போடான்னு பேசுற? உன்னோட பெரியவர் தானே அவரு. அதெல்லாம் இல்ல. நான் அப்படிதான். சரியா? சரி ரூம் பத்தலன்னா அவன் வேணா என் ரூம்ல இருக்கட்டும். எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு வந்து ஜியோன் வந்து ஷோல்டர் அப்படியே தூக்கி சொல்றாரு. அதுக்கு வந்து ஜிமின் வந்து திரு திருன்னு ஜியோனே பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மறுபடியும் வந்து ஜிமினை பார்த்து அவர் வந்து கண்ணடிக்கிறாரு. ஐயோ! அப்படியே சொல்லிட்டு ஜிமின் வந்து அப்படியே திரும்பிக்கிறாரு. கோபி வந்து இத பாரு ரூமும் பத்தல. வேற வழி இல்ல. இப்ப சூபினே வந்து இப்ப எங்க கூட தான் நாங்க படுக்க வச்சுட்டு இருக்கிறோம். நீயும் ஆரமும் ரூம்ல படுத்துக்கிறீங்க. அப்புறம் வந்து ஜேகேயும் டயாங்கும் ஒரு ரூம்ல படுத்துக்கிறாங்க. இப்போ நானு, சுகா அப்புறம் சுபின் 3 பேருமே ஒரு ரூம்ல படுத்துக்கிறோம். ஆ சூப்பர், சூப்பர், சூப்பர். எப்படி ஜோடியா நீங்களே வந்து அப்படியே கூட்டி குடுத்துட்டு நீங்க வந்து ஏய் என்ன வார்த்தைய அளந்து பேசுடா அப்படி சொல்லி இப்போ ஜிம்மி சொல்றாரு. இல்ல, இல்ல. நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்போ வந்து இவரு வந்து ஆரம் கூட படுத்துப்பானா, அவரு வந்து டாயான் கூட படுத்துப்பானா. இது என்ன நியாயம் இதெல்லாம் என்ன ஓவியா இப்படிலாம் பண்றீங்க? உங்க தம்பிய நீங்களே அப்படி பண்றீங்களா? அப்படி சொல்லி வந்து ஜியோன் கேக்குறாரு. என்னது? ஏய் அவ வந்து எதார்த்தமா அப்படி படுத்தது. நாங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட படுத்துப்போம் சரியா? நீ உன் வேலைய என்னவோ அத பார்த்துட்டு போடா. என்ன ஜேகே சார், நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் போல இருக்குது. ஆ இதுக்கு முன்னாடி இந்த மாரி நீங்க படுத்தது இல்ல போல இருக்க. இப்போ வந்து நான் வந்து தானே பாரேன். இப்போ வந்து டயான் கூட நீ படுக்குற. அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஜேகேக்கு செம்ம கோவம் வருது. இப்ப பாரு உன்னைய மாரி சீப்பான புத்திலாம் எங்களுக்கு கிடையாது. புரியுதா? நாங்க வந்து அதெல்லாம் வந்து லிமிட்டா தான் இருப்போம். எங்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. உன்னைய மாரி கேவலமான ஜென்மம்லாம் நான் கிடையாதுடா. அப்படி சொல்லிட்டு இப்ப 2 பேருமே ஆப்போசிட் போய் நிக்கிறாங்க. இப்ப ஜிம் வந்து டேய் தயவு செய்து ஆரம்பிக்காதீங்கடா. ஸ்கூல் போணும்டா. டேய் ஜியோன் சொல்லு ஹயா. டேய் ஸ்கூல் போகணும்டா. ஏன்டா இப்படி எல்லாரையுமே டென்ஷன் படுத்துற? காலங்காத்தால மார்னிங் நானா டென்ஷன் படுத்துறேன்? நான் பாட்டுக்கு இந்த அவன் ஏய் சரி இவன் பேர் என்ன? அவர் பேரு ஜிமின் அப்படி சொல்லி சூபின் சொல்றாரு. உன் பேர் என்ன? என் பேரு சூபின். ஆ இவர் யார் உனக்கு? இவர் வந்து என்னுடைய பிரதர். ஓஹோ! உன்னுடைய பிரதரா? ஜிமின் வந்து இல்ல ஹயாங் நாங்க வேணா அப்படி எங்கன்னா ரூம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட படுத்துக்கிறோங்க. அப்போ சூபின் சொல்றாரு, சரி ஹயாங் நீ வேணா வந்து அவங்க கூட ஸ்டே பண்ணிக்க. நான் வேணா வந்து இவரு கூட ஜியோன் கூட இருக்கிறேன். அப்போ வந்து ஜிம்மி வந்து யோசிக்கிறாரு நடந்தத. ம். நம்மளையும் விட்டு வைக்கல, நம்ம தம்பிய விட்டு வைப்போம்னா இல்லைங்க. இல்ல, இல்ல, இல்ல சுபின். அ நானே பார்த்துக்கிறேன். அதுக்கூட இல்ல ஜியோன் வந்து இத பாரு. இவனுக்கு வேணா என் ரூம்ல வந்து நான் இடம் குடுப்பேன். வேற யாருக்கும் இடம் குடுக்க மாட்டேன். ஏய்! நீ என்னப்பா சொல்றது? முதல்ல அவனே வந்து ஒரு ரூம்ல போய் படுக்க மாட்டான். சரியா? அப்படின்னு சொல்லி ஜேகே எகிறிட்டு போறாரு. அப்போ வந்து ஜிம்மி ஜேகே சைலன்ட்டா இரு ஜேகே. நான் பார்த்துக்கிறேன் ஜேகே. ஏய் ஜிம்மின் உனக்கு அவன பத்தி தெரியாது. சரிடா நான் அவன் பேச்சுக்கே போமாட்டேன். நீ அவன் கூட பேசவே பேசாத ஜிம்மி. எனக்கு அவன பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. இத பாரு அவன் நல்லவனே கிடையாது. அப்பதான் ஜிம்மி யோசிக்கிறாரு. அது என்னமோ கரெக்ட் தான். அவன் நல்லவனே கிடையாது அப்படின்ட்டு. என்னடா யோசிக்கிற? ஒண்ணும் இல்ல ஜேகே. நான் பார்த்துக்கிறேன். நீ ஒண்ணும் டென்ஷன் ஆகாத. அப்புறம் ஒரு விஷயம் ஜேகே. "ஏய் பேபி" அப்படி சொல்லி இப்ப என்ன பண்றாரு, டயம் முன்னாடி போய் நிக்கிறாரு. "அம்மாடி என்னாச்சு? ஏன் என்னை பார்த்து பயமா இருக்கான்னு" இந்த இந்த ஃபேஸ் தான் இந்த ஃபேஸ் சேம் ஃபேஸ் தானே. அத பார்த்து நீ ஏன் பேபி பயப்படுற? டேய் நீ லிமிட் கிராஸ் பண்ற. சரி. இவன நீ வச்சுக்க, அவன நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பையன் வந்து வின் பண்றாரு. முடியலையே அப்படி சொல்லி இப்போ ஜிம்மு தான் ஏய் கையை எடுத்து கும்பிடுறேன். தயவு செய்து அவனை வந்து ரூம் விட்டுருவாடா. தாலி அறுக்காதீங்கடா ஃபர்ஸ்ட் நாளே. என்ன ஜெயின் என்னென்னமோலாம் பேசுற? ஐயோ கருமம் என்னென்னமோ வருது என் வாயில இருந்து. போய் தொலைங்கடா அப்படி சொல்லிட்டு இப்போ ஜிம்மு தான் என்னமோ பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜிம்மு வந்து டென்ஷனா ஒரு ரூம் போயிடுறாரு. பின்னாடியே ஆரம் போறாரு. அதை பத்தி அவ ஆளு கோவமா போறாராம். பின்னாடியே ஓடுறாரு பாரு. அப்ப ஆரம் பின்னாடி திரும்ப வச்சு இதெல்லாம் திருந்தவே மாட்டேன். இல்ல நான்லாம் திருந்த மாட்டேன். நான் இப்படிதான் இருப்பேன். மாம்ஸ் என்னது மாம்ஸா? ஆமா. என் பிரதரை நீ வந்து லவ் பண்றேன்னா வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன்னா அப்ப நீ வந்து எனக்கு மாம்ஸ் தானே. என்னடா இப்படி அசிங்கமா பேசுற அப்படின்னு சொல்லி கோபி கேக்குறாரு. நான் எப்பவும் அப்படிதான். உன் பிரதரை நான் என்னன்னு சொல்லி கூப்பிடணும்? சார் நீ ஒண்ணுமே கூப்பிட வேணாம். நீங்க போய் தயவுசெய்து ஸ்கூலுக்கு கிளம்புறீங்களா? அப்படி சொல்லி கோபி ரிக்வஸ்டா கேக்குறாரு.
ரொம்ப மரியாதையா பேசுறாரு. சரி கோபியா, உனக்காக சரியா? சரி நான் போய் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரூம் உள்ள போயிடுறாரு. இப்போ வந்து மற்றவங்க எல்லாருமே அப்படியே போய் கிளம்பிடுறாங்க. செம்ம டென்ஷனா. தான் ஜேகே, இவரை என்ன பண்றது? என்னால முடியலையே. அப்போ டயாங் வந்து என்னாச்சு என்னாச்சு? அவன் எப்படி பேசுறான் பாத்தியா? ஐயோ! ஒரு மாதிரி பேசுறான். கடுப்பா வருது டயாங். டென்ஷன் ஆகாது விடு. ஏய் ஜிம்மி, அவனை நம்பி எப்படி ஜிம்மியை விடுறது? ஏன்டா? அவன் ரொம்ப நம்பர் பொறுக்கி தெரியுமா? அப்ப நீ மட்டும் நான் என்னடா பண்ணுவேன்? நீ ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தப்ப எனக்கு கிஸ் பண்ண. நான் உன்னை லவ் பண்றேன். அதனால நான் வந்து கிஸ் பண்ணேன். அவன் அந்த மாதிரி கிடையாதுடா. அவனை பத்தி உனக்கு தெரியாது. ஒன்னா நம்பர் பொறுக்கி. விட்றா, டென்ஷன் ஆகாத. ரூம் கிடையாது, வேற என்ன பண்றது? ஜிம்மி தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. அப்ப அந்த ரூம் டோர் வந்து வேற திறக்கிறாங்க தட்டிட்டு. யாரு? நான் தான். உள்ளவா ஜிம்மி. இது பாரு ஜேகே, டென்ஷன் ஆகாத, நான் பாத்துக்கிறேன். நீ டென்ஷன் ஆகாதீங்க, அப்படி டென்ஷன் ஆகாத. இதை பாரு ஜிம்மி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பண்ணாரு, ஜிம்மினை கூப்பிட்டு ஆப்போசிட்ல உட்கார வைக்கிறாரு. பாரு, அவன் வந்து பச்சையா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், அவன் வந்து ஒரு மாதிரி. அவனை நம்பி உன்னை நான் எப்படி விடுவேன் ஜிம்மி? நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாதடா, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்போ டயாங்கும் ஜெமினி வந்து ஜேகே வந்து சமாதானப்படுத்துறாங்க. நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, சும்மா அவன் பேச்சுக்கு போகாத, அவன் என்னமோ பேசிட்டுப்பான். சும்மா அவனை வந்து கிளப்பி விட்டு அவன் வந்து வேடிக்கை பார்க்குறான். சரியா? அவன் பேச்சுக்கெல்லாம் நீ போகாத, நீ வந்து படிக்கிற வேலையை மட்டும் பாரு, ஓகேவா? அப்படின்னு சொல்லி இப்போ டயாங்கும் வந்து அப்புறம் ஜெமின் 2 பேருமே அவங்க சமாதானப்படுத்துறாங்க. சரி நான் போய் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெமின் போறாரு. அப்போ ஜேகே வந்து ஜெமினோட கையை பிடிச்சிட்டு ஜாக்கிரதையா இரு என்கிட்ட, சரியா? அப்படிங்கிறாரு. நான் பாத்துக்கிறேன்டா, நான் வந்து 3/4 நாள் வரமாட்டேன், உனக்கே தெரியுங்க. என்னைக்காவது வேலை சீக்கிரமா முடிஞ்சிச்சுன்னா நான் வந்து வந்துடுவேன். இந்த மாதிரிதான் நேற்று கொஞ்சம் சீக்கிரமா ஒர்க் முடிஞ்சிச்சு, அதனால தான் வந்துட்டேன். இனிமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கே மாறச்சு. அவனால இப்போ நீ எவ்வளோ கஷ்டப்படுற, நான் பாத்துக்கிறேன்டா, படாத கஷ்டமா விடு அப்படி சொல்லிட்டு ஜெமின் வந்து போயிடுறாரு. ஜேகே என்னாச்சு? இல்லட்டாயா, அவனால ஜிம்மிக்கு எதுனா பிரச்சனை வந்து வச்சுக்கவன், என் தம்பின்னு கூட பார்க்க மாட்டான், அவ்வளோதான் அவனை. சரி விட்றா அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வழியா வந்து டயாங் வந்து ஜேகே வந்து அப்படியே கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. அந்த பக்கம் சுகா முடியலடா, அமைதியா இருந்துச்சு வீடு. அவன் பேகை தூக்கிட்டு வந்துட்டு நம்ம உசுரை எடுக்கிறான்டா ஹோபி அப்படிங்கிறாரு. என்ன ஆச்சு சுகா? முடியலடா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு பேசுறதே பிடிக்காது, உனக்கு தெரியுங்களா? ஆமா, நீ பெரிய இவன். டே அப்புறம் என்ன, சும்மா அவன் எப்பவுமே அப்படித்தானே, இது கொஞ்ச நாள் நம்ம எல்லாரையும் இது பண்ணுவான், அதுக்கப்புறம் அவன் வேலையை பார்த்து அவன் போயிடுவான். இது அப்படியே இல்லடா, டென்ஷன் ஆகுதுடா. சரிவா ஸ்கூல் கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து இப்போ அவங்க ரூம்ல வந்து அவங்க ஸ்கூல் கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சூபின்னா ஒபியாயா வாடா, ஸ்கூல் கிளம்புடா, நீ ஃபர்ஸ்ட் போய் கிளம்புப்போ அப்படின்னு சொல்லி இப்போ சூபினை வந்து ஃபர்ஸ்ட் கிளம்ப சொல்றாங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு. இந்த பக்கம் பார்த்தோன்னு சொன்னா வந்து ஜெமினா ரூம்குள்ள போலாமா வேணாமா. எல்லாரும் அந்த கிஸ்ஸை பற்றியே நினைக்கிறாரு. அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா வந்து அவர் கண்ணை மூடிட்டு இருந்திருப்பாரு இல்லையா, அந்த லிப்ஸ் வந்து அப்படியே மூவ் பண்ணும்போது தான் அவர் லைட்டாக கண்ணு திறந்து பார்த்துருப்பாரு. பார்த்தா ஜேகே. அவர் மனசுல என்ன வச்சுப்பாருன்னா, ஜேகே எதுக்கு நம்ம கிஸ் பண்றான் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அந்த கிஸ் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அவர் ஐஸ் ஓப்பன் பண்ணி தான் இருந்திருப்பாரு. அவருக்கு வந்து உண்மை புரிஞ்சிருக்காரு, ஜேகேயா நம்மளை கிஸ் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதான் வந்து அவர் அப்படியே யோசிச்சுட்டே வந்து அப்படியே கையை பசங்கிட்டு நின்றுட்டே இருக்காரு. இப்போ வந்து ரூம் டோரை வந்து லைட்டாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா அவங்க யாருமே இல்லை. சரி நம்ம வந்து நம்ம யூனிஃபார்ம் மட்டும் எடுத்து வேற எங்கன்னா போய் வாஷ்ரூம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, மெதுவாக போய் அந்த பீரோல அது வந்து கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணி அவருடைய யூனிஃபார்ம்லாம் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு திரும்புறாரு. திரும்பும்போது அவர் முன்னாடி வந்து ஜெயம் நிற்கிறாரு. ஒரு பயந்துருமா, என்னடா பேபி எதுக்கு இப்படி பயப்படுற, தள்ளுங்களா ப்ளீஸ், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. இல்லைன்னா நீங்கள் முதல்ல ப்ளீஸ் தள்ளுங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கா, எனக்கு உண்டாண்டா ஒரு மாதிரியா இருக்கு நீ பார்க்கும்போது. இன்னும் ஒரு மாதிரி ரெடியாக பேசுகிற, தள்ளு. அப்புறம் நான் ஜேகே கூப்பிடுறேன். கூப்பிடு. அவன் சும்மா என் விஷயத்த தலையிட்டேன்னு வச்சுக்காங்க, மூஞ்சி மோரெல்லாம் உடச்சிடுவேன், புரியுதா?
வந்து ஜிம்மி வந்து யோசிக்கிறாரு, இது ஒரு விஷயம் ஜேகேக்கு தெரிஞ்சா அவ்வளோதான் அப்படின்ட்டு. அப்படியே வந்து நின்று அப்படியே ஜியோனை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இதை இதை பாருங்க ஜியோன், நீ பண்ணது பெரிய தப்பு. நான் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் வந்து என்னை கிஸ் பண்ணுங்க. இப்போ வேற வந்து இப்படி நிற்கிறீங்க, தயவுசெய்து தள்ளேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அவர் வந்து செஸ்ட்டில் கை வச்சு அப்படியே தள்ளுறாரு. வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணாரு, அவருடைய கை மேலே போய் இவர் ஜிம்மினோட கை மேலே போய் ஜியோன் அப்படியே கை வைக்கிறாரு. இப்போ கையை விட மாட்டேன் பேபி. பேபியா? ஆமாம் நீந்தான். ஒரு மாதிரி பேசுற, தள்ளு, நீந்தாண்டா ஒரு மாதிரி பேசுற வாய்க்க வச்சு அப்படிங்கிறது. இதை பாரு ஜிம்மி, நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டா என்ன, எனக்கு என்னுடைய இந்த லிப்ஸில் ஜெர்ரி பண்ண மாதிரி இருக்குடா, சரியாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இன்னொன்று வேணுமே. ஏய், நீ அப்போதை பண்ணதுக்கே நீ ஒன்றும் சாரி கேட்கல. ஏய், அப்போதை நான் பண்ணவே இல்லை, நீ தான் ஃபஸ்ட்டு வந்து என்னை கிஸ் பண்ண. நான் கூட பண்ணலாமா வேணாமா நான் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். நீ யாருன்னே தெரியலையா, அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். நீ தான்டா வந்து என் லிப்ஸில் உன்னுடைய லிப்ஸை வச்ச. அப்புறம் வந்து நான் சும்மா இருக்கேனா, அதனால தான் கிஸ் பண்ணேன். இப்போ வந்து அந்த கிஸ் பாதிலே பிரேக் ஆன மாதிரி இருக்கு. எனக்கு பாதிலே பிரேக் ஆன மாதிரி இருக்கா? ஏய், பொய் சொல்லாத, நீ ரொம்ப நேரம் என்னை கிஸ் பண்ணிட்டு இருந்த. ஓஹோ, அப்போ வந்து நீ உனக்கு எல்லாமே தெரியுமா ஸ்டார்டிங்லேருந்து கிஸ் பண்ணத? அப்புறம் ஏன்டா நீ என்னை தள்ளி விடல? எதுக்கு நீ தள்ளி விடல அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஜிம்மி என்ன பண்ணுறாரு, ஒரு தலையை வந்து கீழே குடிச்சிட்டாரு. ஒரு வேளை ஜேகே கிஸ் பண்ணுறான்னு நினச்சி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தியா? ஓஹோ, நீ என்ன ஜேகே லவ் பண்ணுறியா? சிச்சி, அப்படிலாம் ஒன்றும். அப்புறம் ஏன்டா ஜேகே கிஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நீ அமைதியாக இருந்த? இந்த பாரு, நீ ரொம்ப தப்பாக பேசுகிற, தள்ளு, அப்புறம் எனக்கும் கோவம் வரும்னு சொல்லிட்டேன் அப்படி சொல்லி இப்போ என்ன பண்ணுறாரு, அவர் கையை வச்சு அவரை வந்து அப்படியே புஷ் பண்ணுறாரு. அந்த 2 கையுமே இப்போ வந்து ஜியோன் அப்படியே ஹோல்ட் பண்ண மாதிரி பிடிச்சிக்கிறாரு. இப்போ 2 பக்கம் அது கபோர்டு தானே, இந்த பக்கமும் அந்த பக்கமும் அப்படியே வந்து அது வந்து அப்படியே பின் பண்ண மாதிரி அப்படியே பிடிச்சிக்கிறாரு. ஜியோன், நீ விடு அப்புறம் கத்திடுவேன். நீ இப்போ கத்தன்னு சொல்லி வச்சுக்கோங்க, ஜேக்கிக்கு தான் சரியான இது இருக்கும். ஏன்னா அவன் பொத்திக்கிட்டு இருக்க மாட்டான், அவன் வந்து வந்துடுவான். சரி, அவன் என்னடா அட் அ டைம்ல அவனையும் ஓட்டுறான் உன்னையும் ஓட்டுறான், இப்படிலாம் டர்ட்டியாக பேசுறத புரியுதா? நம்ம 2 பேருமே அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓஹோ, ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் பண்ணுவீங்களா? அவன் என்னடானா அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான், அப்புறம் வந்து உன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? அவன் வந்து பெரிய இதுனா அவன் அட் அ டைம்ல 2 பேரும் வச்சு ஓட்டுறதுக்கு. நீ ஸ்கூல் படிக்கிற பையன் தானே? ஆமா. இப்போ அசிங்கமா பேசுறியோ? உனக்கு அசிங்கமா இல்லை? அசிங்கமா அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங்? ஏய், இது பாரு, என் டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ற. எனக்கு ஆல்ரெடி நிறைய படிக்கணும், அப்புறம் வந்து ஃபுட்பாலுக்கு ட்ரைனிங்லாம் போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு, தள்ளுறா. சரி அதெல்லாம் இது எனக்கு வந்து ஒரு கொடுத்துட்டு போயிடும். டேய் தள்ளிடு, மரியாதை தள்ளிடு, நான் அடிச்சிடுவேன் சொல்லிட்டேன். தள்ளலாம் முடியாது, எனக்கு இப்போ ஃபீஸ் கொடுக்க முடியுமா முடியாதா? தள்ளுறா, நீலாம் கேட்டாலாம் தரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணாரு, அப்படியே பிடிச்சி பயங்கரமா கிஸ் பண்றாரு. விட்றா அப்படி சொல்லி என்ன பண்றாரு, அவர் வந்து அப்படியே டேப் பண்றாரு அவருடைய செஸ்ட் போட்டு. அப்படியே ஹசிக்க கூட முடியல அவரால். அவரு வேற அப்படியே என்ன சொல்றது, அந்த ஷர்ட்டெல்லாம் வந்து 2 பட்டன் வந்து அப்படியே அன்பட்டன் பண்ண மாதிரி இருக்கு. இவருடைய கை என்ன ஆகுது, அவருடைய பேட் ஸ்கின்ல போய் அப்படியே படுது. அது வேற வந்து இவருக்கும் ஒரு மாதிரி இருக்கு, அவருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. இந்த கிஸ் வந்து ரொம்ப நேரமா அப்படியே போகுது. கொஞ்ச நேரத்துல வந்து திடீர்னு என்ன பண்ணிடுறாரு, போய் காம் ஆயிடுறாரு. அந்த கிஸ் வந்து எப்படியும் விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சைலண்டா அப்படியே கண்ணை மூடிட்டு நிற்கிறாரு. ஆனா வந்து கண்ணீர் வந்து இவருடைய சீக்ஸ்ல வந்து படுற மாதிரி இருக்கு, ஜியோட சீக்ஸ்ல. அப்பதான் வந்து அந்த கிஸ்ஸை வந்து பிரேக் பண்ணிட்டு பாக்குறாரு. அதை ஜிம் வந்து அப்படியே ஒரு அழுத மாதிரி இருக்காரு. கிஸ் பிரேக் பண்ணோடனே ஜிம் வந்து அப்படியே ஐஸ் ஓப்பன் பண்றாரு. அவரு கண்ணு அப்படியே ரெட்டா இருக்குது, கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி. உரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணாரு, ஜியோனை பிடிச்சி கழட்ட அவர் வந்து அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிடுறாரு. இதோட இந்த பாட்டை வந்து நான் முடிச்சுக்கிறேன். சொன்ன மாதிரியே தான் நான் வீடியோ போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். முன்ன பின்ன, ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், சரண்யே.